பிரியாணிய பிடிக்காத ஆட்களே இந்த உலகத்துல இருக்க மாட்டாங்க. அப்படி எல்லாரும் விரும்பி சாப்பிடும் ஒன்றுதான் இந்த பிரியாணியாக காணப்படுகின்றது. பிரியாணி சாப்பிடுவதை தவிர்ப்பது என்பது இயலாத காரியம். அது ஒருவித கொண்டாட்ட உணவு. உணவை பசிக்காக சாப்பிடுகின்றோமா, ருசிக்காக சாப்பிடுகின்றோமா என்பது முக்கியம். பிரியாணி சாப்பிடுவதால் உயிரிழப்பு ஏற்படுவது குறித்து அடிக்கடி கேள்விப்படுகின்றோம். என்னை போன்றவர்கள் பிரியாணி இல்லாமல் பெரும்பாலான நாட்களில் நகர்வதில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை பிரியாணி சாப்பிடலாம், பிரியாணி சாப்பிடுவது எவ்வளவு ஆபத்தானது என்றதை பற்றி பார்க்க போறோம். வாரத்துக்கு ஒரு நாளோ 2 நாட்களோ பிரியாணி சாப்பிடுவதில் தவறில்லை. ஆனால் அது ஹோட்டல் பிரியாணியாக இல்லாமல் இருப்பது பாதுகாப்பானது. ஹோட்டல் பிரியாணி என்றால் அதில் சுவையூட்டி, நிறமூட்டி, எண்ணெய் என எல்லாமே அளவுக்கு அதிகமாக சேர்க்கப்படும். வீட்டில் தயாரிக்கும் போது பார்த்து ஆரோக்கியமாக சமைப்போம். பிரியாணி சாப்பிடுவதை தவிர்ப்பது என்பது இயலாத காரியம். அது ஒருவித கொண்டாட்ட உணவு. எனவே அடிக்கடி சாப்பிடுவதை தவிர்க்கலாம். எந்த அளவுக்கு பிரியாணி சாப்பிடுவது என்பது அவரவர் மனநிலையை பொறுத்தது. உணவை பொறுத்தவரையில் பசிக்காக சாப்பிடுகின்றோமா, ருசிக்காக சாப்பிடுகின்றோமா என்பது முக்கியம். பிரியாணியை பெரும்பாலும் யாரும் பசிக்காக சாப்பிடுவதில்லை, ருசிக்காக தான் சாப்பிடுகிறார்கள். ஒருவேளை பனி சூழல் காரணமாக அந்த நேரத்துல தான் சாப்பிட வேண்டும் என்றவர்கள் அடுத்த நாள் மாலை வரையில் எதுவுமே சாப்பிடாமல் இருக்க வேண்டும். இரவு பிரியாணி சாப்பிட்டுவிட்டு மறுநாள் காலை இட்லி, தோசை, வடையின வயிறு மூட்டை சாப்பிடுவது மிகவும் தவறு. பிரியாணி சாப்பிடுவதால் இறப்பு நிகழ வாய்ப்பில்லை. அசைவ பிரியாணியாக இருந்தாலும் அந்த எலும்பு தொண்டையில் சிக்கினால் அதன் காரணமாக இறப்பு நிகழலாம். அந்த அசைவத்தில் நச்சுத்தன்மை இருந்தாலும் அப்படி நிகழலாம். மற்றபடி பிரியாணிக்கும் இறப்புக்கும் தொடர்பில்லை. பிரியாணி சாப்பிட்றதால எந்த ஒரு உயிர் ஆபத்தும் ஏற்படாது. பிரியாணியை நாங்க சாப்பிட்ற விதத்துல சாப்பிடணும், அதுவும் எப்படி செஞ்சு சாப்பிடணும் என்ற ரீதியில தான் நாங்க பிரியாணியை சாப்பிடணும். அதால சந்தோஷமா பிரியாணியை நல்ல விதமா சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமா கொண்டாடுங்க.